டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் இன்ஜின் ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் 5310 இன்ஜினுங்க. மூவிங் ஹார்வெஸ்டர் தான், 4 வீல் டிரைவிங் ஹார்வெஸ்டர் தாங்க. பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டில் டிஎஸ்சி 513 அப்படிங்கிற மாடல் பாக்ஸுங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2020 மாடலுங்க. டோட்டலாக எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னா 4000 மணி நேரத்துக்குள்ளார தான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓட்டியிருக்காங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 பைசா கண்டிஷன் வந்துருக்குங்க. பின்னா டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25 பைசா கண்டிஷன் டயர் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். வண்டியோட புக்கு பேப்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. இந்த நெல் அறுவடை இயந்திரத்தோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 18 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 18 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நெல் அறுவடை இயந்திரம் இருக்கிற இடம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க அந்த வண்டி வந்துருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு வந்து நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்பட்டால் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பை, ஹெல்ப் பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.